கடந்த வாரம் இலங்கையின் அரசியல் வரலாற்றில் ஒரு முக்கிய திருப்புமுனை பதிவு செய்யப்பட்டது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களின் தலைமையில் ரீபில்டிங் ஸ்ரீலங்கா என்ற தேசிய மறுசீரமைப்பு திட்டம் நாட்டுக்கு அறிமுகப்படுத்தப்பட்டது. இது ஒரு சாதாரண அபிவிருத்தி நிகழ்ச்சி அல்ல. இது கடந்த கால ஊழல் அரசியலிலிருந்து விடுபட்டு நம்பிக்கையின் அடிப்படையில் கட்டியெழுப்பப்படும் புதிய இலங்கையின் தொடக்கமாகும். கடந்த பல தசாப்தங்களாக இலங்கை மக்கள் பார்த்தது என்ன? பேரிடர்களின் பின்னணியில் வந்த உதவித்தொகைகள் காணாமல் போனது. வெளிநாட்டு நன்கொடைகள் அரசியல்வாதிகளின் பைகளில் மறைந்தது. வீடுகள் கட்டுவதாக சொல்லி அடிக்கல் நாட்டியதோடு நிறுத்தப்பட்ட திட்டங்கள். பாராளுமன்றத்தில் ஆட்சி தலைமையிலும் ஊழல் ஒரு வழக்கமான கலாசாரமாக மாறிய காலங்கள். அந்த இருண்ட அரசியல் வரலாற்றுக்கு நேர்மாறாகவே தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் இன்று செயல்படுகிறது. இந்த அரசாங்கத்தின் அடிப்படை வாக்குறுதி ஒன்றுதான்: நேர்மை, வெளிப்படைத்தன்மை, பொறுப்புணர்வு. ரீபில்டிங் ஸ்ரீலங்கா திட்டம் இதன் உயிர்ப்பான உதாரணம். முதன்முறையாக இலங்கையில் ஒரு தேசிய மறுசீரமைப்பு திட்டம் முழுமையாக வெளிப்படையான டிஜிட்டல் மேடையில் செயல்படுகிறது. இந்த இணையதளத்தின் மூலம் எவ்வளவு நன்கொடை பெறப்பட்டது என்பதையும், அந்த நிதி எதற்காக பயன்படுத்தப்படுகிறது என்பதையும், எந்த திட்டத்திற்கு எவ்வளவு செலவிடப்பட்டுள்ளது என்பதையும், ஏற்கனவே எவ்வளவு பணம் செலவிடப்பட்டுள்ளது என்பதையும் ஒரு சாதாரண குடிமகனே கண்காணிக்க முடியும். இது வெறும் தொழில்நுட்ப முன்னேற்றம் அல்ல, இது குடிமக்களுக்கு கொடுக்கப்படும் அரசியல் அதிகாரம். இதுவே கடந்த அரசாங்கங்களுக்கும் தற்போதைய அரசாங்கத்துக்கும் உள்ள அடிப்படை வேறுபாடு. முன்னர் மக்கள் கணக்கு கேட்பதை அரசாங்கம் பயந்தது. இன்று தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் மக்களையே கணக்காளர்களாக மாற்றியுள்ளது. இதனால்தான் இன்று இலங்கை மீதான நம்பிக்கை மீண்டும் உருவாகியுள்ளது. மக்களிடையே மட்டுமல்ல, வெளிநாடுகளிலும் ஊழலுக்கு எதிரான தெளிவான நிலைப்பாடு, லஞ்சத்துக்கு பூஜ்ய சகிப்புத்தன்மை, அரசியல் நேர்மை, இவை அனைத்தும் உலகின் கவனத்தை ஈர்த்துள்ளன. ரீபில்டிங் ஸ்ரீலங்கா என்பது கட்டிடங்களை மட்டுமல்ல, உடைந்த நம்பிக்கையையும் சிதைந்த அரசியல் நெறிமுறைகளையும் மீண்டும் கட்டியெழுப்பும் முயற்சி. இது கடந்த காலத்தின் ஊழல் அரசியலுக்கான மறுப்பு. இது எதிர்காலத்திற்கான நேர்மையான வாக்குறுதி. இதுதான் நாம் அனைவரும் எதிர்பார்த்த புதிய இலங்கை.